சூலூர் சுல்தான்பேட்டை ஒன்றியம் மலைப்பாளையம் கிராமத்தில் அனுமதியின்றி கறிக்கோழி பண்ணை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். வெங்கடேஷ் என்பவர் அரசு அனுமதியின்றி கறிக்கோழி பண்ணை அமைத்து வருவதாகவும் இதனால் சுற்றுப்புற சுகாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி விவசாயிகள் காலை முதல் வட்டாட்சியர் அலுவலகம் முன் குவிந்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் கறிக்கோழி பண்ணை கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இந்த சம்பவம் சூலூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.